கீழே எத்தனைக்கு வந்தீங்கம்மா? எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். அட் டைம் டீ வந்து எடுக்கிறோம். எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு கேட்குறாங்க. 10 வேலை ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்கம்மா? 20 கிலோ 30 கிலோ அடிக்கடிக்கிறா ஃபஸ்ட்டு udah kau dikara pada yang tidak udah kesetuju aku lama itu udah kara emo tu mau udah kara di nama dia tapi pasnya kapita udah itu mana mampu kan jadi satu tim mati mewah je api balan dah api ini satu tim koi mati ni api balan dah ini எப்படி ஜனாதிபதி நீங்கள் எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு சம்பளம் ஒரு 700 ரூபா கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் வேணும் சார், ஸ்கூல் பண்றாங்க. நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப சந்தோஷம். අපිට මේ පඩි වැඩි කරලා දීපු එකට ගොඩාක් ස්තුතියි. எப்படி Idea Candy. Idea ni. உங்களை எதிர்பார்த்தது நல்ல சந்தோஷம். மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தை நீங்கள் ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு இந்த 750 ரூபா சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். எங்களுக்கு இந்த சம்பளம் கிடைச்சிருக்கு, அது சரியான சந்தோஷம். ආපියක ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්. අපි වතු කම්පාව වෙලා මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි සෑරවිලා අපි බලනවනේ. දැන් සෑර අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි ආදී සතුටු වෙනවා. සෑර අපි ඔයගොල්ලෝ නාව පස්සේ தான் கையெல்லாம் பார்க்குறாரு. சம்பளத்துக்கு நாங்களே வேலை நன்றி சார். எல்லாம் வந்திருக்காங்க. போகும்போது பிக்சர் காலேஜ் எடுத்து எவ்வளோ காலமாக இங்கே வேலை செய்யுங்க? பென்ஷன் எடுத்துகிட்டு போவோம். ஒரு வருஷம் කලින් වැඩ කරලා දැන් කෑෂ් වලින් වැඩ කරන්නේ දැන් අයින් වෙලා අයින් වෙලා කෑෂ් තව රේටින් පස්සේ රිටර්න් වෙලා රිටර්න් වෙලා ආයෙ වැඩ කරනවා. கோடி நன்றிகள் சார். கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க சார். உங்கள் கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சார். அப்படி ஒரு சந்தோஷங்க சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷங்க சார். බුදුසසන ඉතින් කොහොමද වැඩේ? හොඳින් කරගෙන යනවා සර්. අපි 1750ක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බුන්නේ නැහැ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා. ස්තුති කරනවා. சரியான சந்தோஷங்க சார். சந்தோஷங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க.
අවසන සිරිමණි කරුණාවෙන් ආදරෙන් පිළිගන්නවා අපි මතකල වට්ටාවට පඩි වැඩි කරපු එකන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්ප්‍රසලක් දෙන්න. ළමයිට කිව්වා මේව දෙන්න. ළමයිට සප්පාතු ස්කූල් බෑග් බඩු ඔක්කොම හම්බුණා. අවුරුදු 3ක් මගේ ළමයි ඉස්කෝලේ යනවා. ඒ හැම දෙයක්ම ලැබුණා. පඩි වැඩි කරපුවම ගොඩක්ම සතුටුයි. අපි ගොඩක් නෙවෙයි අපි ගත්තේ. ඒ නිසා සර් ගොඩාක් ස්තුතියි. ඔයගොල්ලෝ සතුටින් ඉන්න ඕනේ සර්. හොඳයි සර්. இல்ல பரவாயில்ல. Fan of us. Thank you so much. ஆ